ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது நாமக்கல் திருச்சி ரோட்டில் இருக்க கைலாஸ். இந்த கைலாஸ் ஹோட்டல்னு சொன்ன உடனே எனக்கு நம்ம ஞாபகம் வருது வந்து ஹோட்டல் மட்டும்தான். இங்கே நாங்கள் ஸ்நாக்ஸ் கார்னரில் ஆர்டர் பண்ணது ஒரு பேல் சுண்டல், ஒன்று ஸ்லைஸ் கேக் அண்ட் தென் மோமோஸ் இது வரைக்கும் நாங்கள் ஒரு டைம் கூட சாப்பிட்டது இல்லை. சரி, மோமோஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. ஸோ வாங்க ஒரு மோமோஸ் வந்து ஒரு பிளேட் வந்து ஆர்டர் பண்ணோம். ஸோ இது மொத்தம் 5 பீஸ் இருந்துச்சு. இது சாஸ் வச்சு நம்ம சாப்பிட்றதுன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் தெரியும். இது நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லைஸ் கேக் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸ்லைஸ் கேக்கே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா இங்கே ஒரு ஈவினிங் டைமில் எனக்கு சாப்பிட்றது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. மோமோஸும் எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லி என் தம்பி வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன்னு சொன்னால், இந்த மோமோஸை எடுத்து அந்த சாஸில் வச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கே வந்து டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மோமோஸ் நீங்கள் இந்த கைலாஸில் ஒரு டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் இது செஞ்சு பார்க்குறோம் ஒரு டைம் ஆச்சு. ஸோ இது எங்கள் இன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்ட 3மே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஹோட்டல் வந்து.